சோனி எந்திரி, எவ்வளவு நேரம்? 5 நிமிஷமா. என்னங்க உங்களுக்கு இந்த ஒரு காப்பியை குடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம்? சீக்கிரம் குடிச்சு கிளம்புங்க. ஏடி இவங்களெல்லாம் இன்னும் கொஞ்ச நேரம் விட்டாலும் வீட்டுல இருந்து நம்ம உயிரை வாங்கிடுவாங்க. நேற்று கண்ணம்மா வேற பார்க்கல, வேற கரண்ட் கொண்டு போயிடக்கூடாது. சோனி 3 நிமிஷத்துல எந்திரிச்சிருவேன். அடிக்கிற மலையில் அப்பளம் பொரிச்ச ஆசாமியா நம்ம கூட சேர்ந்தவனா இருப்பான் போல. சோனி 5 நிமிஷமா. நான் இனிமே வரமாட்டேன், பூரி கட்ட தான் வரும். எந்திரிச்சிரு. சோனி அம்மா எத்தனை தடவை கூப்பிடா பாரு, எந்திரி. இந்த காலத்து பிள்ளை இல்ல நம்மள மாதிரி சுறுசுறுப்பே கிடையாது. இந்த மழை காலம் வந்தாலே இப்படிதான், ஒரே சத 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 சதன்னு எங்க பார்த்தாலும் ஒரே வெள்ளம் தண்ணி. இந்த மலைக்குள்ள வண்டி எடுத்துட்டு சவதிக்குள்ள போய்கிட்டு நேத்து வேற பக்கத்து வீட்டுல ஒரே சண்டை, என்னன்னு தெரியாம மண்டு வெடிக்குது காலையில இருந்து. இவங்க 2 பேரும் சீக்கிரம் கிளம்பி தொலைறாங்களா? 2 நிமிஷமா. அங்க பாரு, அங்க பாரு, 4 பசங்க தண்ணிக்குள்ள கடந்து எப்படி விளையாடுதாங்க பாரு. இவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் வீட்டுல என்ன பண்ணிட்டு இருக்காங்க? சும்மா உட்காந்து காப்பி குடிச்சிட்டு இருப்பாங்க போல. ஊரா சவதி தண்ணியில எப்படி கடந்து விளையாடுதுக்கு பாரு. அடியே அடியே, அது நம்ம பையன் தானடி. அவன் அங்க என்னடி பண்றான்? என்னடே பிள்ளை வளர்த்துருக்க, கூப்பிடுறியா அவனை? சோனி எந்தி. பக்கத்து வீட்டு பிள்ளைய பாரு, காலையில எழுந்து கோலம் போட்டுட்டு இருக்கு. எப்படி இந்த அடிக்கிற மலையில உட்காந்து கோலம் போட்டுட்டு இருக்கு? சரி காலையில எந்திரிச்சிருக்குல, ஏமா எந்திரிச்சு கிளம்பு. அப்படி வேலை பார்த்து நம்ம என்னத்தை கிழிக்க போறோம்? சாமணிக்கு லீவ் போட்டுரும். கரண்டும் போச்சா? நம்மளும் இந்த மலையில அழகாட்டு நன்னாரே பாட்டுக்கு டான்ஸ் ஆடலாம். இன்னைக்கு உயிரே போனாலும் பரவாயில்ல, இவங்களை எப்படியாவது அனுப்ப விட மாட்டேன். விட மாட்டாங்களே. சளி பிடிச்சி காய்ச்சல் வந்து உடம்பு சரியில்லாம போய் இவன் நம்மளோட எக்ஸ்ல வருதானே? ஆமா, இந்த ஹீரோயின்ஸ் மட்டும் ஏன் மலையில நனைஞ்சு அழகா தெரியுறாங்க? நம்ம பஞ்ச பரதேசி மாதிரி ஆயிடுறோம். ஏன் உன்னை எழுப்புறதுக்கு ஊரெல்லாம் கூட்டி திருவிழாவே நடத்திடலாம். ஏந்தி டிவியில என்ன சொல்லுதான்னு பாப்போம். ஸ்கூலுக்கு போகும்போது சீக்கிரம் எந்திக்கணும், காலேஜ் போகும்போது சீக்கிரம் எந்திக்கணும், வேலைக்கு போகும்போது சீக்கிரம் எந்திக்கணும், கல்யாணம் ஆன அப்புறமும் சீக்கிரம் எந்தி சமைச்சு கொடுக்கணும். அப்போ மனுஷன் எப்பதான் தூங்க முடியும்? ஐயோ ஏன் தான் அந்த மழைக்காலம் வருதோ. நீங்க எவ்வளவு நேரம் தான் உட்காந்து பேப்பர் படிச்சுட்டே இருக்க போறீங்க? கிளம்புங்க. ஏன்டி காலையில இருந்தே கத்திக்கிட்டே இருப்ப? தொண்டை கிழிஞ்சிட போதுடி. மெதுவாதான் சொல்ல. நம்ம காலேஜுக்கு போய் என்ன பண்ண போறோம்? சும்மா வெட்டியா வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் மணி. நம்ம அதுக்கு பதில் ஏதாவது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். படிக்காம பிச்சை எடு. இன்னொரு காபி கொண்டாடி. இந்த மனுஷனுக்கு காபி போட்டு கொடுத்தே காலம் கழிஞ்சிருமா. யாராவது லீவு சொல்லுங்களேன் ப்ளீஸ். டைம் ஆச்சு, வண்டி எடுங்க. புழு புழுன்ட்டே இருப்பா. நல்ல சுட சுட மேகி, கே ட்ராமா, ஒரு பஜ்ஜி போண்டா வடைன்னு சாப்பிட்டா நல்லா இருக்குமே. கிளைமேட் நல்லா இருக்கு, அதுக்கு இப்ப என்ன? அதான் கொஞ்சம் சூடா பாவக்காய் பொரியல், பருப்பு குழம்பு, சட்டாப்பை, தோசைக்கல் எல்லாம் இருக்கு. வாங்க சாப்பிடலாம். நான் ஆஃபீஸ் கிளம்புறேன். ஏன்னா இந்த அம்மாக்களுக்கு மட்டும் தூக்கமே வர மாட்டேங்கோ. என்னங்க சத்தம் போடாம குளிங்க. நான்லாம் குளிக்க மாட்டேன்ப்பா. சும்மா வெந்நி தானே வச்சு கொடுத்துருக்கு. பச்சை தண்ணி கலக்க மறந்துட்டனோ. சரி, குளிக்காதவனுக்கு தான் குளிக்கிறதோட கஷ்டம் தெரியும். எந்திக்கே இல்ல நீ போ. மேகி சாப்பிட்டாவது நல்லா இருக்கும். இந்தாடி பருப்பு குழம்பு பாவக்காய் பொரியல் வச்சிருக்கேன், ஒழுங்கா சாப்பிட்டுட்டு வா. மிச்சம் வச்சுட்டு வந்து கொண்டு நோண்டிடுவேன். புடி. ஏன்டா டெய்லி விட்டு தொலைக்க மாட்டேங்கிங்க. 5 minutes later. இவங்க எல்லாத்தையும் அனுப்புறதுக்குள்ள போதும் ஆயிடுது. கண்ணம்மா போட்டிருப்பான், கரண்ட் போறதுக்குள்ள பாப்போம். நேத்து வேற பக்கத்து வீட்டுல என்னாச்சுன்னு தெரியல. இந்த ஷீலா வேற வந்து தொலைக்க மாட்டேங்கா. ஏன் எல்லாரும் திரும்பி வந்துட்டீங்க? ரோடெல்லாம் ஒரே தண்ணி. இந்த ஏரியா விட்டு அடுத்த ஏரியாவுக்கு போகவே முடியாது, ஃபுல் பிளாக். நான் தான் சொன்னேன்ல இன்னைக்கு லீவ் விட்டுருவாங்கன்னு சொல்லி. லீவா? கொஞ்ச நேரம் எக்ஸ்ட்ரா தூங்கியிருப்பேன். சை, இன்னைக்கு எப்படியா நான் வடபஜ்ஜி போண்டா சாப்பிட்டே தீருவேன். ரொம்ப சந்தோஷம். வாங்க, வீட்டுல ரொம்ப வேலை இருக்கு, பார்க்கலாம். நான் சந்தோஷமா இருக்கிறது யாருக்கு பொறுக்குதோ இல்லையோ, இந்த மலைக்கு சுத்தமா பொறுக்கல. உங்க வீட்லயும் இப்படித்தானா? மழை பெஞ்சா பஜ்ஜி போண்டா காஃபின்னு உங்க அம்மா கூட போய் ஹெல்ப் பண்ணுங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. நான் அடுத்த வீடியோல உங்களை மீட் பண்றேன். என்னங்க வாங்க, ஒட்டடை அடிக்கணும்.